ஓகேங்களா. அந்த சிஸ்டமை வந்து இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். நான், அஸ்பக்கு, சிவானா 3 பேர் சேர்ந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து நான் வந்து சின்ன பொருள் தூக்கிக்குவேன், அவங்க 2 பேர் வந்து அந்த பெருசு தூக்கி வைப்பாங்க. இப்போ நம்ம மேலே போய் இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். நான் வந்து இதான் தூக்கிட்டு போவேன். இதான் சின்னதாக அஸ்பக் தூக்கிப்பேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம பிரிச்சுக்கலாம். இதெல்லாம் பிரிக்க மாட்டோம், இதை நம்ம தனியாக தான் எடுத்து வைக்க போகிறோம். ஏன்னா பிரித்து இவங்க இதுக்குள்ளே எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இது தேவையில்லை, இதை தனியாக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு என்னதுமா இது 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 பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு இது பிரிக்கலாமா? இதை பிரிக்கலாம், இதவே பிரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் பாதி பிரிப்பேன், அப்புறம் அஸ்பக்கும் சிவானாவும் வந்து இது அப்படி எப்படி செட் பண்ணுவாங்க, இதெல்லாம் என்ன என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு இந்த டெக்கை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது. இது என்னதுன்னா மானிட்ரு. இது வந்து கரெக்டு தான். இது வந்து மானிட்ரு. எனக்கு டெக்கை பற்றிலாம் அவ்வளோவா தெரியாது. இவங்க 2 பேருக்கு அது எனக்கு தெரியாது. ஆமாம், 2 மானிட்ரு வாங்கியிருக்கோம். ஒன்று நம்ம வீட்டுக்கு ஒன்று, இன்னொன்று வந்து சிவானா வீட்டுக்கு ஒன்று. சிவானாவோட சிபியூக்கு வந்து இது வந்து 24 இன்ச்சு. தூக்குங்கண்ணா, நான் இப்படி பிடிச்சிக்கிறேன். டப்பா டப்பாவா இருக்கே. இதெல்லாம் என்னது? ஃபுல்லாக இதுடா வயர். அடியில் இருக்கு, பிடிச்சுக்குங்க. நீங்கள் கவர் விடுங்கண்ணா, பிடிச்சிக்கோங்க, நான் கவர் தூப்பேன். அவ்வளோதான். நல்லா இருக்கே, குட்டியா இருக்கு பாருங்க. இது வந்து 24 இன்ச்சு மானிட்டர். இது ஸ்க்ரீனு. பேர் என்னண்ணா? இது பேர் பென்கு. BENQ பென்கு. அது என்ன ப்ரொனவுன்சியேஷனோ நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒன்று. அப்புறம் இதுக்கு வந்து அது என்னதுன்னா, அது ஸ்டாண்டு. இப்படி மாட்டு கால் அது நிற்க வைக்கிறதுக்கு. இது வந்து அதோட ஸ்டாண்டு. இதை இப்படி நிற்க வைக்கிறதுக்கு. இதை நம்ம டிவியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது தள்ளி வச்சிடலாம். அடுத்து இது வேண்டாம், இது எனக்கு பிடிக்கல. எனக்கு அந்த இது பிடிக்கல. இது வந்து இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை நான் சொல்லி தான் அம்மா வந்து வாங்கினாங்க. எல்லாம் வாங்கிட்டோம். சரி, ஒரு கீபோர்டையும் புதுசாக வாங்கினா நல்லா இருக்கும்னு சொன்னேன். எப்படிடா இது பிடிக்கிறது? இப்படியா? இப்படிதான். அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். இது எனக்கு இது பார்த்தோன்னே இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை வந்து கீபோர்டு. இது கீபோர்டு வந்து சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன். ஆனால் இது அமுத்தும் போது எனக்கு வலிக்குது. ஃபஸ்ட்டு என் பேர். நான் நல்லா ஸ்பீடாக தான் டைப் பண்ணுவேன். இது பேர் என்ன? மெக்கானிக்கல் கீபோர்டாம்மா. இது பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. சிவானாவும் அஸ்பக்கும் வந்து கட்டை ஃபிட் பண்ணும்போது ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சத்தியமாக எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஏன்னா நல்லா இருக்கு. ஏன்னா இப்படி தட்டை பார்த்தோமா? அது நல்லா ஒர்க் ஆகுதா? சரி. இது நல்லா இருக்கு. அப்புறம் இந்த மவுஸு என்ன, இதில் வந்து ஒரு நல்ல விஷயம்னா வந்து சூப்பராக லைட் எரியுது கலர் கலராக. அங்கே வந்து டெமோ வச்சுருந்தாங்க அவங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த மவுஸு. கலர் கலராக எரியுது. நல்லா எப்படி சவுண்டு கேட்குதா? அப்புறம் இது இப்படி தட்டினோம்னா அதில் ஒரு தனி சவுண்டு. இதில் வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ பெருசு. இந்த பட்டனுக்கும் இதுக்கும் இவ்வளோ பெரிய. அது என்னதுன்னா ஏதாவது ஒன்று சொல்லுங்க. இங்கே கேப் இருக்கு. ஏன்னா அங்கே LED லைட் இருக்காமா. நல்லா இருக்கு இதுவும். அப்புறம் வந்து இதை இப்படி ஓப்பன் பண்ணோம்னா, ஏற்கனவே இது பெருசு தான். அப்புறம் இதை ஓப்பன் பண்ணோம்னா இப்படி நிற்க வச்சுக்கலாம். இது கை வைக்கிறதுக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்கு பார்த்தீங்களா? எனக்கு வந்து இந்த இதில் பிடிச்சது வந்து இந்த இதுதான். இதுவும் இது ஃபிட் பண்ணும்போது நம்ம இது பார்க்கலாம். இது முடிஞ்சா இந்த அஸ்பக்கு புடி. அதுக்கப்புறம் பெருசு. இது வந்து எல்லாரும் சேர்ந்து ஓப்பன் பண்ணலாம்.
நான் பிடிச்சிக்கிறேன். தூக்குங்க. கையெடு. அசுவும் கை மாட்டுது. கண்ணாடியனா என் கை இல்லை. தூக்குடா. நீ அடி நாங்க பிடிச்சி கீழே பாக்ஸ் நான் பிடிச்சிட்டு தான்டா இருக்கேன். புடி புடி புடி. தூக்கு. தாதா பாடா. நான் உள்ளுக்குள்ள ரிமோட்லாம் கிடக்குனா. என்ன ரிமோட் இது? லைட் அதுதான். அதுதான் லைட். நல்லா இருக்கே. ஓகே இது பண்ணு நீ பிரிவா. நான் கரப்பாம்பூச்சி கடிச்சக்கு தடையெல்லாம் இருக்குண்ணா. கரப்பாம்பூச்சி புதுசாக வாங்கிட்டு வந்து கரப்பாம்பூச்சி இருக்காங்க. இது என்னதுடா? சும்மா ட்ரே டஸ்ட் உள்ள போகாம டஸ்ட் உள்ள போகாம இருக்கறதுக்கு ட்ரே கொடுத்துருக்காங்க. அண்ணா இது என்ன மேக்னெட் போலண்ணா? இது வந்து ஆன் பட்டனு. அப்புறம் இதில் வந்து இது குத்திக்கலாம். இது வந்து 2 USB 3 USB கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த பக்கம் கண்ணாடி ஃபுல்லு. ஐயோ அந்த பக்கம் நான் பார்க்கவே இல்லை. அப்புறம் வந்து ரீஸ்டார்ட் பட்டன் இங்கே ஃபுல்லாமே மேலேயே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதுதான் பார்த்தீங்களா அப்படி சூப்பராக இருக்குது கண்ணாடியோட. இங்கேண்ணா எப்படி கண்ணாடியோட இருக்கு. இதை வேணா இப்படி பிரிச்சுக்கலாம். ஆனால் நம்ம இப்போ பிரிக்கக்கூடாது, கொஞ்ச நாள் கழிச்சு பிரிச்சுக்கலாம். புதுசுங்கிறது போயிடும். உள்ள லைட் எல்லாம் இருக்கு. உள்ள லைட்ல இதோ இந்த ரிமோட் இருக்கு பாத்தீங்களா? இந்த ரிமோட்டை வச்சு நம்ம இப்படி ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இதோ சூப்பரா ஃபிக்ஸ் பண்ணலாமா? ஃபிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நானும் அஸ்பெக்ட் சிவானா 3 பேர் இதை ஃபிக்ஸ் பண்ணுறோம். இது நான் பண்ண மாட்டேன், இவங்க 2 பேர் பண்ணுவாங்க. நம்ம ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்கலாம். இப்படி கூட நான் பார்த்துக்கிறேன். இரு இப்போ இரு இப்படி இதெல்லாம் ஓகே ஆன் பண்ணியாச்சாமா? ஆன் பண்ணியாச்சா? அண்ணா இருங்கண்ணா இங்க பாருங்க கேட்லாக் இருக்கு பாருங்க. இருடா ஃபர்ஸ்ட் அதை எடுத்து இப்படி கம்மத்த சொல்லுதுண்ணா. நீ அதை ஃபர்ஸ்ட் போடுமா? நான் ஸ்க்ரூ டிரைவர் வேணாடா வாடா இங்க வாடா. அஸ்பெக்ட் நம்ம கேமரா நான் இது ரெண்டுத்தையும் இப்படி ஃபிக்ஸ் பண்ணி இதோ அதை போட சொல்லுது. நான் போடுங்க. நான் இருந்தா டைட் பண்ணனும்ல. அதுக்கு தான் இது கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் பின் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதுக்கு அந்த ஸ்க்ரூ டிரைவர் தூக்கி கொடுத்துருக்காங்க. எங்க இதோ அதை மடிச்சிட்டு பாருங்க. அதை தெரியுது ஃபுல் டைட் ஆயிடுது உனக்கு. ஃபுல் டைட் இங்கே கொடுங்க நான் பார்க்குறேன். ஃபுல் டைட் அவ்வளோதானா? உடச்சி பார்த்துடலாமா? நான் உடச்சி பார்த்துடலாமா? நான் ஃபுல் டைட்டானே. இங்கே பாரு இது இப்படி வரும். அப்படியே கிளிப்பில் நீ உட்கார வைக்கிறது தான் தெரியுதா? நான் பிடிக்கணுமா? இதை கழட்டிடலாம். அது பிடிச்சிரு. ஏய் இருறா ஒட்டி வச்சுக்கலாம்டா. புதுசுன்னு தெரியும்டா. புதுசுன்னு தெரியுது ஒட்டி வச்சுக்கலாம். அண்ணா அதுக்கு தானே அவங்க இதை கமுத்தி போட்டு ஃபர்ஸ்ட் போட சொல்றாங்கண்ணா. அவ்வளோதானே உண்மை மாட்டி விட்டா போதுமா? டேய் மாட்டுறது எப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் கலட்டுறது எப்படின்னு சொல்லலடா அவங்க. உள்ள இருக்குடா. அண்ணா இங்க இருக்குண்ணா, இங்க பாருங்கண்ணா. இப்படி தானே கழட்டணும். அங்க பாருங்க, அதோ அதை வச்சு அமுத்துறாங்க பாருங்க. அதோ இது அமுக்கணும்ண்ணா. இந்த இதில் விடுங்க. இதோ இங்கே ஒரு பட்டன் இருக்கு பாருங்க. அவ்வளோதாண்ணா. செம. நான் பாருங்க கேட்லாக் பார்த்தது நானு. பாய உடச்சிருவேன். அழுத்தினாலே போதும்டா. இதை மூடி விடுங்க. ப்ரெஸ் பண்ணு. நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டியா? பண்ணியாச்சு. இந்த மூடி எதுக்கு வச்சிருக்காங்க? சும்மா ஒரு தெரியாம இல்ல. இங்க பாரு. இங்க பாரு. அது வெளியில தொங்கும்ல. சூப்பரா இருக்குடா. இதானா? இந்த வெளி இந்த சூட் இதுக்கு வாட்டர் கொண்டு போய் மாட்டி விடு. இதுதான் இந்த வயர் இல்ல. இது புதுசா வச்சிருக்காங்க. ஒரு பஸ். இது பழசு. இல்லையே புதுசு தான் நினைக்கிறேன். நீ வயர் பாத்து. அங்க இருந்து ஒரு வயர் கொடுத்துருக்காங்க. அந்த வயரை வந்து இப்போ மாட்டிருக்காங்க. அது என்ன வயர்னு தெரியல. அண்ணா அது என்ன வயர்னு சொல்லுங்கண்ணா. பவர் பட்டன் இங்க இருக்கு. பவர் கேபிள் வயர். பவர்
பவர் கேபிள் ஒயர் வந்து இப்போ மாட்டிருக்காங்க. இதை மாட்டினா தான் கம்ப்யூட்டர் ஆன் ஆகும். ஹெட்செட் அப்படிதானேண்ணா? ஆமா ஹெட்செட் மைக் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய யூஎஸ்பி கேபிளோடுக்குள்ள இது கொடுத்துருக்காங்க. இது ரெடி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படியே. கிளிப்லாம் ஆனா குட்டியா இருக்கே. இப்போ மெயினா இது எப்படி சாய்க்க முடியாதா? பண்ணலாமே, இது இவ்வளவுதான். தள்ளுறா பரவாயில்ல, ஏதாவது இப்போ இன்னொரு ஒயர்லாம் வேணும். HDMI கேபிள் நிறைய ஒயர், ஒவ்வொரு ஒயரா அவங்க மாட்டிடுவாங்க. இப்போ வேற நீங்க பாரு எதுக்கெல்லாம் போட்டுருக்காங்க. HDMI இருக்கா, வீடியோ ஆடியோக்கு நம்ம ரெண்டுத்துலையுமே ஆடியோ கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுலேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம், நம்ம சிபியூலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த டிவியாகவும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தனியாகவே எல்லாமே கொடுத்துருக்காங்க நமக்கு. இத பிடிக்கலாமா? அடியில புடிடி. நான் தூக்கவே இல்ல, சும்மா இந்த பக்கம் தான் வைக்கணும். இது இப்படி கண்ணாடி இப்படி தானே தெரியும் லூசு. இந்த பக்கம் தெரியுமா மாமா? இந்த பக்கம் தான் வைக்கணும். அப்படியா? அப்ப இந்த லைட் எரியது எப்படி தெரியும் அவங்களுக்கு? லைட் இங்க முன்னாடி தானே எரியும். இந்த பக்கம் எரி நான் என்ன சொன்னாங்கடா? அது இங்க இருக்கு, அங்க இருந்து இங்க வச்சா நீங்க தான் பாப்பீங்க, நாங்க பார்க்க மாட்டோம். இந்த பக்கம் வச்சாதான் உட்கார்ந்துட்டு இருக்க ஆள் பார்ப்பாங்க லைட் எல்லாம். அது எதுக்கு நீங்க பார்த்து 4 பேர் பாக்குறதுக்கு தானே இது லைட்லாம் வைக்கிறாங்க. என்னதான் பேசுறாங்க பாருங்க. 4 பேர் பாக்குறதுக்கு லைட் எரியும். ஆமா இது ஆடுதுனா எது நல்லா கனெக்ட் பண்ணு. இது கண்ணாடி இல்ல, சும்மானா போட் அப்படிதான் ஆடும். அது டெம்பர் கிளாஸ். ஆமா இந்த பக்கம் ஃபிட் ஆயிடுச்சா? போதும் போதும், அது எதுக்கு பண்ற? நீ எதுக்கு சும்மா இருக்க கை பண்ணிக்கிட்டு? நான் சும்மா ரீஸ்டார்ட்னா சும்மா ஆனே ஆகல, அதுக்குள்ள ரீஸ்டார்ட். பைத்தியம் தான்டா இது. இதுக்கு இன்னொரு கேபிள் இருக்கும். நான் எனக்கு ஏதாவது ஒரு வேலை தாங்கண்ணா. பவர் கேபிள் எடுத்துட்டு வா. அதுல பவர் எப்படி வேலை செய்ய போய் இப்போ அதுல பவர் கேபிள் இருக்கு ரெண்டு. இவ்வளவு பாக்ஸ் இருக்கா? BB 940. அதுல ஒரு பவர் கேபிள் இருக்கு. கருப்பு கலர் பாக்ஸ். கருப்பு கலர் மேல இருக்கு பாரு. இது மேலே இருக்கு. இதானண்ணா? கொஞ்ச நேரத்துக்கு இதானண்ணா? இதுல எப்படி வச்சுக்கலாம்? ஏன் இந்த ரிசீவர் சொல்லு. இது ரிசீவர் அப்படின்னா வைஃபை ரிசீவர். பாத்தீங்க இது ஆண்டனா. இதை தான் சொல்லணும்னு நினைச்சேன். நிறைய பெருசு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் வந்து இப்படிதான்டா. இது எங்கடா வைஃபை நான் வீட்ல இருக்க வைஃபை வந்து எடுத்துக்குது. எங்க கட் பண்ணுமா. எதுக்குடா கட் பண்ணிட்டியா? செட்ட பாரியா ஆட்டு வா. இது பாத்தீங்களா இங்க போய் மைண்ட் வேற மாட்டறது. ஆனா எனக்கு என்னன்னா தெரியும். தெரியல எங்களுக்கு. ஏய் இப்போ வைஃபை கீழ வச்சிருந்துச்சு, கீழ வச்சு சிக்னல் எடுத்துக்கோ. இந்த பழைய காலத்து டிவில இப்படி தானே மாட்டுவாங்க. சரி, அது வந்து அவங்க ஆன்ல தானே இருக்கு. அவங்க வந்து அது எங்கேயோ மாட்டுறாங்க. அவங்க மாட்டுட்டும் நம்ம இப்படி பிச்சு மட்டும் கொடுத்துடலாம். இதை நான் இது எங்கடா மாட்டுவாங்க? பின்னாடி இங்க மாட்டணும், தெரியுதா? இப்படி கூட வச்சுக்கலாம் நம்ம ஆண்டனா. ஏய் இப்படி வச்சா தானே அது ரிசீவ் பண்ணும் எல்லாத்தையும். அப்ப இந்த பக்கம் இதை இப்படி தள்ளி வைக்கணும். இது இப்படி இது மேல வச்சிருப்ப. இது இப்படி இப்படி சுத்தி தான் வேணும். மேக்னெட் தான்டா எங்கெல்லாம் வைக்கிது ஒட்டலானே. இங்க எப்படி ஜன்னல ஒட்டுது பாருங்க. ஊசில வந்துரும். ஏய் ஒட்டாதுடா இவன் ஒருத்தன். இங்க பாருங்க, இது வந்து கீபோர்ட் மேலே வைக்கிறது. இப்படி மாட்டிக்கலாம். நம்ம ஏதாவது இந்த ஸ்கிரீன் இப்படி வச்சு நம்ம வச்சுக்கலாம். மேல காட்டலாம்ல. இந்த மவுச மாட்டு. கண்ணு வேற உறுத்துது எனக்கு. இவங்க வந்து நல்ல இது வேலை பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து அவங்க வந்து ஒயர் வந்து கயர்ல கொடுத்துருக்காங்க. இது பேர் என்னடா? இல்லடா, இது பேர் அது பேர்லாம் தெரியாது. இல்லடா, இது பேருடா. இதுக்கு வந்து நல்ல கோட்டிங். இதுக்கு வந்து கரண்ட்லாம் பாஸ் ஆகாது. அப்படிதான்றா? அப்படிதானா? நல்லா இருக்கு இந்த ஒயர், பார்க்கறதுக்கே நல்லா லுக்கா இருக்கு. லேப்டாப் கனெக்ட் பண்றேன். எல்லாம் கனெக்ட் ஆயிடுச்சா? கேபிள் ஒயர் ஓகே, HDMI போர்ட் ஓகே, பவர் கேபிள் ஓகே. ஸ்பீக்கர் வந்து நம்ம இதில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்த்துட்டு
அதுக்கப்புறம் நம்ம ஸ்பீக்கருக்கு கனெக்ட் இந்த உள்ள இந்த டேபிள் சரி இந்த கம்ப்யூட்டர் வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த டேபிளுக்கு ஒரு அழகு. இது எதுக்குண்ணா? சரி ஆன் பண்ணு. அது ஸ்பீக்கர் வந்து நம்ம டிஸ்பிளேல எப்படி இருக்குன்னு செக் ஃபுல்லாக கனெக்ட் பண்ணியாச்சு. இதை நம்ம இப்போ வந்து ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணலாமா? ஆன் பண்ணலாமா? ஆன் பண்ணிக்கலாம். நம்ம தான் ஃபஸ்ட் டைம் இந்த சிஸ்டம் வந்து ஃபஸ்ட் டைம் நான் தான் ஆன் பண்ண போகிறேன். வாங்க ஆன் பண்ணலாம். ஏதாவது பண்ணாமல் விட்டுருப்பீங்க தெரியும். நான் இந்த மாதிரி பண்ணும்போது இவங்க ஏதாவது சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். சாரி அது சொதப்பிடுச்சு. இப்போ நான் தான் இதை மொதல் டைம் ஆன். இதுல லைட் எரியுது. இங்கே பாரு, இதுல லைட் எரியுது. லைட் எரியல. எரியும். வெயிட் ஆன் பண்ணுங்க. CPU ஆன் பண்ணுங்க. CPU ஆன் பண்றேன். மவுஸ்ல மட்டும் எரியுது. ஆன் பண்ணி இங்க பாரு, சூப்பரா இருக்கு. செம கலர். இது வந்து அப்படியே மாறும். இப்போ வந்து இது ஃபர்ஸ்ட் கிரீனா இருந்துச்சா, அப்படியே ப்ளூவா. ஃபுல் லைட்டா ஆஃப் பண்ணிருமா? லைட் அப்படியே ஸ்கை ப்ளூ கலர். இதோ இங்க பாத்தீங்களா, இதுலயும் ஆன் ஆகுது. கீபோர்ட்ல வந்து கலர் அதே ஆஃப் பண்ணுங்க. தந்துருமா? எல்லா ரூம் லைட்டையும் ஆஃப் பண்ணுங்க. லைட் நல்லா இருக்கு. டிஸ்ப்ளே ஆன் பண்ணு. டிஸ்ப்ளே எப்படி ஆன் பண்ணுங்க? கீபோர்ட் ஆஃப் ஆச்சு. நம்ம யூஸ் பண்ணாதான் எப்படி ஆன்? அதுலயே போடுங்க. பெரிய சுவிட்ச். அந்த சுவிட்ச் இருக்கு. சூப்பரா ஆன் ஆயாச்சு. வந்துருச்சு. சூப்பரா சூப்பர். மேல இருக்கிறது நம்ம இந்த யூஸ்க்காக ரீஃப்ரெஷ் பண்ணிட்டு ஆரம்பிக்கலாம். அடப்பா சின்னது. நீங்க எவ்வளவு பெருசா இருக்கு ஸ்கிரீன்? சூப்பரா இருக்கு பாத்தீங்களா ஸ்கிரீனே. இப்போ என்ன பண்ணலாம்னா, நான் கேமரா இல்லையாண்ணா இதுல? கேமரா இல்ல. மாத்து லைட் எல்லாம் மாத்து. எப்படி நான் மாத்துறது? என்ன கலர் வேணாலும் மாறுது பாருங்களேன். இர்ராஸ்புக்கு எது வேணாலும் இருக்கு. இந்த பக்கம் இந்த கிளாஸ் கிட்ட செலுத்து. ஆமா. நம்ம என்னென்ன கலர் கேக்குறோமோ அது எல்லா கலரையும் மாத்துது. ரெட் கலர் என்னோட ஃபேவரட். அதை வச்சு பார்க்கலாம். பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ரெட் கலர் தான் இதில் இருக்குது. எனக்கு ஃபேவரட் கலர் ரெட்டு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து க்ரீனும் நல்லா இருக்குது. ப்ளூ, அப்புறம் ஒயிட் ஒன்றும் லுக்காக இல்லை. அப்புறம் வந்து கண்ணு தெரிய மாட்டேங்குது. ஆரஞ்சு இல்லை, நிறைய கலர் இருக்குண்ணா. இங்கே பாருங்க, நிறைய கலர். ஸ்மூத் கண்ணு தெரிய மாட்டேங்குது. அதுவே மாறிக்குது. ஏன் இல்லை இதுலலாம் மாற மாட்டேங்குதுண்ணா? இதுல எங்க மாறல? கீபோர்ட்ல 3 கலர் இருக்கு. ஃபேட் தொட்டா கீபோர்ட் பாத்தீங்களா சூப்பரா இருக்கு. அதுல வந்து என் பேர் அடிப்போம் ஃபர்ஸ்ட். அஸ்மா ஷெரின். ஐயோ தப்பா வந்துச்சு. அப்படிலாம் சும்மாலாம் தட்டக்கூடாது. இதுல வந்து அழகா இருக்கு. மவுஸ் அழகு சூப்பரா இருக்கு. ஆனா என்னாச்சுன்னு தெரியல, கலர் மாற மாட்டேங்குது. எப்படி கலர் மாறும்? சுவிட்ச் இருக்கு. சுவிட்ச் சைடுல எல்லாம் இருக்கு. நம்ம டைப் பார்க்கலாம். இதை ஆன் பண்ணிட்டு நம்ம ஒவ்வொன்றா யூஸ் பண்ணி கற்றுக்கலாம். அங்கே இருக்கு சென்டர் பட்டன். வாவ். அப்போ இங்கே இருக்கும் ஏதாவது ஒரு பட்டன். இங்கே ஏதாவது பட்டன் இருக்கும். 3 கலர் இருக்குல்ல? ரெட்டு, ப்ளூ, க்ரீனு. சூப்பர். ஓகே. லைட் போட்டு சூப்பராக தெரியுது. இதோட அப்புறம் இதுலேயும் இதுவும் நல்லா தான் தெரியுது. இருக்கட்டும். இது எப்படி இருக்குன்னா, நம்ம அப்போல்லாம் வீடியோ கேமுக்கு விளையாடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. சூப்பர். ஆன் பண்ணியாச்சு. நான் அம்மா வந்து யோசிச்சு போனதே வேற. அம்மா வந்து ஆல் இன் ஒன் தான் வாங்க போனாங்க. அஸ்பக்கும் சிவானாவும் அம்மாவை நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி கேமிங்க்கு ஒரு பிசி கண்டிப்பாக வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் மண்டை கழுவி அம்மா இது வாங்க வச்சுட்டாங்க. அது என்னதான் இருந்தாலும் இவங்களுக்கு அதில் எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் யாராச்சும் இது வாங்குவாங்களா? அம்மாவை யாராச்சும் இவ்வளோ மண்டை கழுவி இவ்வளோ பெரிய இது வாங்க வைப்பாங்களான்னு பார்த்தீங்களா? அப்புறம் என்னன்னா, அம்மாவுக்கு வந்து இப்போ பார்த்தீங்களா மூஞ்சி பாருங்களேன், ரொம்ப சோகம். இது அலைச்செல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வச்ச ஆப் அப்படி மொத்தம் இந்த இத்தினோன்னு இந்த 24 இன்ச்சு இது ஸ்க்ரீனு, இந்த கீபோர்டு, இந்த மவுஸு, இந்த CPU இது எல்லாத்தையும் சேர்த்து 82,400 ரூபா பிடிங்கியாச்சு. நம்ம போக போக தான் இது சூப்பராக இருக்கா இல்லை டம்மியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுற அம்மாவுக்கும் கேம் விளையாடுற அஸ்பக்குக்கும் சிவானாக்கு தான் தெரியும். பார்க்கலாம். ஆனால் வந்து எனக்கு இதில் என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, ஃபஸ்ட் எனக்கு இது ரெண்டுமே பிடிக்கல. நான் வந்து வாங்க சொன்னது இந்த மவுஸும் இந்த கீபோர்டு, இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சி. இது ரெண்டும். அதுக்கப்புறம் நான் ஆன் பண்ணதுக்கப்புறம் வந்து எனக்கு இந்த
CPU வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு, ஏன்னு தெரியல, அது நல்லா கலர் கலராக லைட் எரியுது, அதனால வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் இது ஸ்க்ரீனை பார்த்தோன்னா இதுவும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால எனக்கு இது மொத்தமாகவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கும் நான் சொன்னேன், அம்மா இது வாங்க வேண்டாமா, இவங்க 2 பேர்த்தோட பேச்சு கேட்காதமா நான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ இது வாங்கினதுக்கப்புறம் எனக்கு வந்து எல்லாத்தையும் ரொம்ப பிடிச்சிருச்சு. இது வந்து அவங்களே அசம்பிள் பண்ணி கொடுத்துருவாங்க, ஏன்னா நம்ம இதை வந்து சும்மா வாங்கிட்டு வந்து ப்ளக்கை மட்டும் மாட்டி கனெக்ட் பண்ணால் போதும். இது எக்ஸாக்ட் இது எங்கே? எக்ஸாக்ட்லாம் சொல்ல முடியாது. சேரன் மாநகர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வாங்கினோம். அங்கே பயோஸ், அது பயோஸ், அது கடை பேரே இன்னும் தெரியல, BYOS அவ்வளோதான் அதோட கடை பேரே, அவ்வளோதான். ஓ, அதுக்கு ஃபுல் ஃபார்ம் வந்து பில்ட் யுவர் ஓன் சிஸ்டம். ஆமாம், அவ்வளோதான் அதுக்கு ஃபுல் ஃபார்மு. அவ்வளோதான். இந்த சிஸ்டம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் நம்ம ஷெரின் மீடியா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.